මට බැරි වුණා. මට බැරි වුණා. என்னால் முடியாம போயிட்டு. என்னால் முடியாம போயிட்டு. මට බැරි වුණා. මෙදට ක්‍රියාපදයක් දාන්න. நடுவுல வினைச்சொல் ஒன்று போடுங்க. அழகான வசன அமைப்பு முறையை உருவாக்கலாம். லස්සන වාක්‍යයක් හදන්න පුළුවන්. උදාහරණ විදියට උදාහරණව பாருங்க. මට යන්න බැරි වුණා. என்னால் போக முடியாம போயிட்டு. என்னால் போக முடியாம போயிட்டு. මට යන්න බැරි වුණා. මට කියන්න බැරි වුණා. என்னால் சொல்ல முடியாம போயிட்டு. මට කියන්න බැරි වුණා. என்னால் சொல்ல முடியாம போயிட்டு. சொல்ல முடியாம ஆகிட்டு அந்த மாதிரி சொல்லலாம். ඒ විදිහටත් කියන්න පුළුවන්. මට යන්න බැරි වුණා. என்னால் போக முடியாம போயிட்டு. මට කතා කරන්න බැරි වුණා. என்னால் கதைக்க முடியாம போயிட்டு. ඔයත් එක්ක உங்களோட. ඔයත් එක්ක කතා කරන්න බැරි වුණා. உங்களோட கதைக்க முடியாம போயிட்டு. ඔයත් එක්ක කතා කරන්න බැරි වුණා. ඊයේ நேற்று. ඊයේ ඔයත් එක්ක කතා කරන්න බැරි වුණා. நேற்று உங்களோட கதைக்க முடியாம போயிட்டு. ඊයේ එයත් එක්ක යන්න බැරි වුණා. ඊයේ நேற்று එයත් එක්ක அவரோட එයත් එක්ක அவரோட යන්න බැරි වුණා. போக முடியாம போயிட்டு. போக முடியாம ஆயிட்டு. போக முடியாம வந்துட்டு. මේ විදිහට කියන්න පුළුවන්. යන්න බැරි වුණා. போக முடியாம போயிட்டு. கண்ண බැරි වුණා. சாப்பிட முடியாம போயிட்டு. சாப்பிட முடியாம ஆகிட்டு. சாப்பிட முடியாம வந்துட்டு. මට කන්න බැරි වුණා. එන්னால் சாப்பிட முடியாம ஆகிட்டு. එන්னால் சாப்பிட முடியாம போயிட்டு. මේ විදිහට ලස්සනට කියන්න පුළුවන්.